ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர் டோர் உடஞ்சிருச்சு. அதை எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வேர்ல்ஃபுல் பிராண்டு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஃப்ரண்ட் டோர், அந்த ஃப்ரீசரோட ஃப்ரண்ட் டோர் பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சு. ஸோ இதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நான் சர்வீஸ் சென்டர்லாம் கேட்டேன். அவங்க சர்வீஸ் சார்ஜ் எல்லாமே சேர்த்து ஒரு 1000 rupees சொன்னாங்க. ஆன்லைன்லேயும் பார்க்கும்போது இந்த டோர் பார்த்திங்கன்னா இந்த டோரே 700 600லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஃப்ரிட்ஜோட ரேட்டுக்கே இருக்குது. டோரு 10% இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நான் டேரெக்டாக போய்ட்டு விசாரிக்கும் போது இது ஒரு 400 rupees சொன்னாங்க. பட் எனக்கு தெரிஞ்சது 350 rupeesக்கு அவ்வளோதான் சொல்லலாம். குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியெல்லாம் கிடையாது, ஒரு செகண்ட் குவாலிட்டி அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அதே மாதிரி இது இன்சர்ட் பண்ணுறதும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதே மாதிரி இந்த மேலே இருக்குது பாருங்கள், இந்த ஹோல்ஸ் வச்சு கூட கவுண்ட் பண்ணி எந்த டோர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ வேர்ல்ஃபுல்லை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டோர் தான். இதோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். இல்லை நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு கேட்டாலும் பார்த்தீங்கன்னா அந்த டோர்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த டோர் இன்சர்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நானும் நிறைய வீடியோலாம் பார்த்தேன். மற்ற பிராண்டெலாம் இந்த ஃப்ரீசரு மேலேயெல்லாம் ஓப்பன்லாம் பண்ணாங்க. பட் அதெல்லாம் எதுவுமே பண்ண தேவையில்ல. இந்த டோரை பொறுத்த வரைக்கும் 2 டீத் தான் இருக்குது. அந்த 2 டீத்தை கரெக்டாக ஃபிட் பண்ணாலே இது பார்த்திங்கன்னா ஃபிட் ஆகிடுது. இது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரண்ட் டோர் உடஞ்சதுலேருந்து யூஸ் பண்ணல. அதனால் ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகிருக்கு. நீங்கள் டோரை இன்சர்ட் பண்ணும்போது இதை க்ளீன் பண்ணிவிடுங்க. இல்லைனா பார்த்திங்கன்னா டோர் கரெக்டாக சீட்டிங் ஆகாது, திருப்பி உடையிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த பட்டனை அழுத்தி விட்டிங்கன்னா அந்த ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் மெல்ட் ஆனோன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு சிம்பிள் தான் இது இன்சர்ட் பண்ணுறது. ஸோ அந்த 2 டீத்தையும் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக இன்சர்ட் பண்ணுங்கள். இன்சர்ட் பண்ணும்போது பார்த்து இன்சர்ட் பண்ணுங்கள். அதுவும் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காகலாம் எதுவுமே கிடையாது. இது தான் சொல்லணும், செகண்ட் குவாலிட்டி அப்படி தான் இருக்குது இந்த டோரு. ஸோ மேலேயே பார்த்துட்டு ஃபிட் பண்ணிவிட்டேன். கீழே லைட்டாக பெண்ட் பண்ணிவிட்டு அந்த டீத்தை இன்சர்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ப்ராடக்டாக இருக்கட்டும், ஆஃப்லைன் ப்ராடக்டாக இருக்கட்டும், ஆன்லைன் சர்வீஸ் ஆஃப்லைன் சர்வீசஸ் எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸை மட்டுமே வச்சு ஒரு சேனல் இது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.